1.5 hour செக் போஸ்ட். 1.5 hour செக் போஸ்ட். ஸோ 2வது நாள் வந்து எங்கே போகலாம், ஆக்சுவலாக ஆகும்பே போகிற பிளான் தான் இருந்தது. ஆனால் நீங்கள் தான் அடம் பிடிச்சி குதிரைமுக்குன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிங்க. ஆனால் நீங்கள் அடம் பிடிச்சதுனால தான் செகண்ட் டே வந்து கண்டென்ட்டே கிடச்சிதுன்னு சொல்லலாம். குதிரைமுக்கு வந்து எனக்கு ஒரு அன்எக்ஸ்ப்ளோர்டு பிளேஸாகவே தோணுச்சு. ரீசன் என்னென்னா, ஒரு 2-3 ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசும்போது யாருமே அதை பற்றி பெருசாக சொல்லலை. இன்னொன்று நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் சொன்னாங்க. அங்கே போனால் வந்து ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் இருக்கும், அங்கே வந்து இட்ஸ் அ டைம்டு செக் போஸ்ட்டு, அந்த டைமுக்குள்ளே க்ராஸ் பண்ணும், பெனால்ட்டிலாம் இருக்கும், அதனால் ரொம்ப வந்து நாட் ஒர்த் த எஃபர்ட்ன்ற அளவுக்கு ஒரு மாதிரி சொல்லிட்டாங்க. பட் எனக்கு என்னமோ அந்த ஒரு நெகட்டிவ் கமெண்ட்டே நம்ம ஏன் பாசிட்டிவாக எடுக்கக்கூடாதுன்னு அந்த இடத்துல தோணுச்சு, மைண்டில் தோணுச்சு. ஸோ அதை பண்ணுவோம் அப்படின்னு தோணுனதுனால தான் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்சிஸ்ட் பண்ணேன், குதிரைமுக்கு பண்ணுவோம் அப்படின்னு. ஆனால் அது குதிரைமுக்கு வந்து அந்த இடத்துல வந்து இன்னொன்று ஒரு முக்கியமாக நீங்கள் சொன்னது என்னென்னா கோஸ்ட் டவுன் இருக்குது அப்படிங்கிறீங்க. அந்த கோஸ்ட் டவுன் தான் ஒரு முக்கியமான விஷயமா நாம் எதிர்பார்த்து போனோம். ஆனால் நம்ம எதிர்பார்த்ததை விட வேற மாதிரி பயங்கரமாக நடந்துருச்சு. ஆக்சுவலி இல்லை ரூட்டே வந்து ரொம்பவே சீனரிக்காக அமைஞ்சிச்சு இல்லையா, எதிர்பார்க்கல. ரூட்டு காட் செக்ஷன் ரூட்டு, அங்கங்கே அந்த சின்ன சின்ன ஃபால்ஸ் எல்லாம் வந்துட்டு போயிட்டு இருந்தது, நல்லா இருந்தது. நடுவில் வாட்டர் கிராசிங் எல்லாம் இருந்துச்சு, ஃபோட்டோ ஷூட்டுக்கும் சூப்பராக இருந்தது. ஒரு பெண்ட் எடுக்கும்போது பார்த்தா அந்த இடத்துல ஒரு வாட்டர் ரிவர் போயிட்டு இருக்கும், கீழே ஒரு ஃபால்ஸ் இருக்கும். நம்ம அது ஃபோட்டோ எடுக்க கூட டைம் இருக்காது. நம்ம அந்தளவுக்கு ரோட்ஸ் வந்து பியூட்டிஃபுல் ரோட்ஸ், அதாவது நம்ம அந்த என்டையர் ஸ்ட்ரெச்சே வந்து ஃபண்டாஸ்டிக் ரோட்ஸு. எங்கேயுமே நம்மளுக்கு ஒரு மோசமான ரோடுன்னு சொல்கிற அளவுக்கு எங்கேயுமே இல்லை. தண்ணிக்குள்ளே மறைஞ்சு இருக்கிற மாதிரி பாட் ஹோல்ஸ் அதெல்லாம் எதுவுமே இல்லை. தைரியமாக இருந்தோம். கண்டிப்பாக. உங்களுக்கு எப்படி இருந்தது சதீஷ்? ஹிமாலயன் வந்து ஃபர்ஸ்ட் டே மலையிலேருந்து தப்பிச்சிட்டிங்க. ஆமாம், அதை பற்றி ஆனால் சொல்லி ஆகணும். எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னென்னா, ஃபுல் டே எப்பயுமே மழை இருந்துகிட்டே தான் இருக்கும் ஒரு ட்ரைவில் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம் இல்லையா. பட் ஃபஸ்ட் டே நம்ம தப்பிச்சிட்டோம். இதே க்ளவுடியாக தான் இருந்துச்சு, ஒசூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து க்ளவுடியாக தான் இருந்துச்சு. பட் சக்லேஷ்பூர் ரீச் ஆனதுக்கப்புறம் நம்ம மலையில் அந்த பீக்கில் போகிறப்ப தான் அந்த மலையை நம்ம பார்த்தோம் இல்லையா. அதுக்கப்புறம் வந்து செகண்ட் டே நல்லா மாட்டிக்கிட்டோம். அதுக்கேற்ற மாதிரி லைனரு ஷூ ஃப்ரம் டாப் டு பாட்டம் ஃபுல்லாக லைனர் போட்டு ஃபில் பண்ணியாச்சு. ஸோ அதனால் என்னென்னா லீச்சை பற்றிலாம் சொல்லி ஆகணும். எஸ், லீச்சை பற்றி சொல்கிறேன்னா, என்னோட ஷோல்டரில், பைக்கோட டேங்க் கேப்பில் எல்லா இடத்துலையும் லீச்சு. ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக கீழே இறங்கணும் ஒரு ஹோட்டல்கிட்ட இல்லையா. இல்லை, அது ஹோட்டலில் அந்த ஜங்கிள் லாட்ஜுன்னு சொல்லிட்டு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்னுடைய ஒரு ப்ரெமிசஸ் இல்லை. ஆமாம் ஆமாம், அதில் வந்து நம்ம போய் ஸ்டே பண்ணுற மாதிரி போல், ஜஸ்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு போனோம். அங்கே ஒரு ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ஒரு நல்ல இடம் இருந்துச்சு. அதுக்காக துளசி கார்லேருந்து கீழே இறங்கினது. நானும் கொஞ்ச நேரம் அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ ஃபுல் எல்லாமே வந்து நம்மளை வந்து ஆனால் ஃபோட்டோ ஒர்த்து இல்லையா, ஒரு மாதிரி வித்தியாசமான ஃபோட்டோ, சூப்பராக இருந்தது. இல்லை, அட்டை கிடைச்சாலும் அந்த ஃபோட்டோ ஒர்த்துங்க, தப்பு இல்லை. அதுக்கு தான் தேங்க் பண்ணோம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆனால் அந்த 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 சஃபாரி போன அந்த ஸ்டே வந்து ரொம்ப சூப்பராக இருந்ததுல்ல. இல்லை, ரொம்ப அழகாக இருந்தது. அதாவது அந்த கார்பெட் நேஷனல் பார்க்லலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு செட்டப்பு, வண்டிலாம் ரொம்ப எக்யூப்டாக இருந்தது. நம்ம எதுவுமே பிளான் பண்ணல, நம்மளோட இன்டு த காட்ஸ்னுடைய கான்செப்டே எதுவுமே நம்ம பிளான் பண்ணாமல் போகிறதுன்றதுனால. ஸோ அங்கே ஆன்லைன் புக்கிங் மட்டும்தான் சொல்லிட்டாங்க. இன்னொன்று நம்மளுக்கு அங்கே சுத்தமாக அந்த ஸ்ட்ரெச்சில் ரிசர்வ் ஃபாரஸ்ட்ன்றதுனால எந்த மொபைல் நெட்வொர்க்குமே கிடையாது. ரொம்ப சந்தோஷமான விஷயமே அதுதான். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், எந்த ஃபோன் காலும் வராமல் அந்த என்டையர் ஸ்ட்ரெச் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணோம். மேப்பெல்லாம் நம்ம எதுவும் பார்க்கல. மேப் இல்லை, ஆக்சுவலி இல்லை. நம்ம மேப் வந்து ஃபர்ஸ்ட் மார்னிங் லோட் பண்ண மேப் தான், ஆஃப்லைன் மேப் வச்சே தான் நம்ம ட்ராவல் பண்ணோம். ஆனால் நீங்கள் பண்ணீங்க பாருங்க அஸ்வின், ஈவினிங் ஆகிடுச்சு, இருட்டுற மாதிரி ஆகிடுச்சு, பக்கத்தில் ஒரு ஆறு போதுனோடனே நான் தாரை உள்ளே விடுறேன் அடம் பிடிச்சிங்களே. உங்களை வந்து சமாளித்து கூப்பிட்டு போகிறதே எனக்கு ஒரு பெரிய இதாக இருந்தது அந்த டைமில். அந்த இடம் அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. ஆக்சுவலி அதுக்கப்புறம் தான் நம்ம திரும்பவும் அதே தான், நம்ம வந்து அன்எக்ஸ்ப்ளோர்டாக போகும்போது நம்ம எந்த இடத்துல எந்த ரிவரை கிராஸ் பண்ணுறோன்னு தெரியல. அதுக்கு அடுத்த நாள் காலையில் நம்ம அந்த ஜனனி பாட்டு வந்து இளையராஜா பாட்டை கேட்கும்போது, துங்கபத்ர கரையோரம் ஆதிசங்கரனுடைய மடம் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு ஸ்டான்ஸாக வரும். அப்போ தான் தெரிஞ்சது எனக்கு, நம்ம வந்து அந்த ஈவினிங் அந்த வண்டி நம்ம ஃபோட்டோ ஷூட் பண்ணணும்னு பிளான் பண்ண இடம் வந்து துங்காவும் பத்ராவும் வந்து இரு நதிகள் சேர்ற இடம். சங்கமமா கரெக்ட், பர்ஃபெக்டாக காயின் பண்ணோன்னா சங்கமம் ஆற இடம். அவ்வளோ அழகாக இருந்தது அந்த இடம். என்ன கொஞ்சம் இருட்டிடுச்சு, அதனால உங்களோட ஆசையை நிறைவேற்ற முடியாமல் போயிடுச்சு. ஆக்சுவலி அந்த ஒரு லைட்டிங் கொஞ்சம் டார்க்காக இருக்கிற மாதிரி கூட அந்த ரசிச்சுட்டு இருந்தோம் இல்லையா, அதுவும் நல்லா இருந்துச்சு. என்ட்ரன்ஸ் வந்து எந்த டைமில் நம்ம வாங்கணும் அப்படின்றது எனக்கு தெரியாது. துளசி தான் போய் பார்த்துட்டு வந்தார்.
ஆனால் நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறப்ப நான் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு இருந்தேன் இல்லைங்களா. ஸோ அந்த டைமில் வந்து ஆல்மோஸ்ட் எக்ஸிட் கிட்ட போய் நிற்கிறேன். அங்கே வந்து கர்நாடகா போலீஸா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு அவங்க வந்து ஏதோ சொல்கிறாங்க, இந்த டைமிங்குள்ளே அமௌண்ட் கட்டணும் பே பண்ணணும் அப்படின்லாம் சொன்னால் நான் வந்து என்கிட்ட எந்த ப்ரூஃபும் இல்லைல்ல. ஸோ அதனால கொஞ்ச நேரம் உங்க கையில பர்ஸே கிடையாது முதல்ல. அந்த மழையில எங்க நீங்க பர்ஸ் வச்சிருந்தீங்க? பர்ஸ் இல்ல, போன் இல்ல, ஒண்ணுமே இல்ல, எல்லாம் கார்ல இருக்கு. எக்ஸ்ட்ராவா தான் கார் வருது அப்படின்றது வந்து பைக்கர்ஸ்க்குலாம் ஒரு பயங்கர அட்வான்டேஜ். என்ன அந்த அட்வான்டேஜ் கொஞ்சம் ஓவரா யூஸ் பண்ணிட்டேன். எல்லாத்தையும் எடுத்து அதுல போட்டேன். எங்களுக்கே பயம். நீங்க முன்னாடி போயிட்டீங்க, எங்க போயிட்டு இருப்ப அப்படி என்ன இப்ப அப்படி போனும் வர இல்ல. நான் வந்து டென்ஷனா கத்திட்டு லேண்ட் ஸ்லைடு மரம்லாம் விழுந்துட்டு இருந்துச்சு இல்லையா. ஆமா, லேண்ட் ஸ்லைடு மரம் விழுந்தது. இன்னொரு பயம் என்னன்னா கொஞ்சம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. மானெல்லாம் வேற இந்த பக்கம், மான் வந்து அந்த பக்கம் பயங்கரமா கிராஸ் பண்ணுச்சு. ஆமா, நீங்க கரெக்டா வண்டியில போகும்போது மான் எகிரி துள்ளி வந்து சதீஷை கட்டி பிடிச்சிட்டா என்ன பண்றது? அந்த மாதிரி நடக்கிறப்ப பின்னாடி தார் இருந்தா கூட மான் கூட பரவாயில்ல. நம்ம வாக்கில வந்து சதீஷ் அந்த ஒரு இடத்துல வந்து போர்டு போட்டிருந்தது, டைகர் கிராசிங் அப்படின்னு போட்டிருந்தது. சதீஷ்ட சொன்னோடனே அவருக்கு அங்க இருந்து அல் இல்ல. எனக்கு நான் கோவப்பட்டு இருந்தேன் காருக்குள்ள உட்காந்துக்கிட்டு. நான் போன் இல்ல, நீங்க பின்னாடி வராம இருந்தது கூட எனக்கு ஓகே. வண்டிங்களே இல்லையே. பாசிங் கார்ஸே அந்த பார்ட் மட்டும் கிடையாதுங்க. என்டையர் ஸ்ட்ரெச் ஆஃப் குதிரைமுக்லயே பாத்தீங்கன்னா ரொம்ப ஹார்ட்லி கவுண்டபிள் வெஹிக்கிள் தான். 5 நிமிஷத்துக்கு ஒரு வண்டி வந்தா பெரிய விஷயம், அந்த அளவுக்கு தான் இருக்கும். நான் பைக்ல அந்த டைம்ல டார்க்ல போயிட்டு இருந்தது பார்த்து ஒருத்தர் காரை ஓபன் பண்ணிலாம் பார்த்துட்டு இருக்காரு, யாரா இவன் அப்படிங்கிற மாதிரி. ஆமா, ஒரு மாதிரி அது கொஞ்சம் இருட்ட அது பயமும் அதிகமாயிடுச்சு. பைக்கர்ஸ் இருக்க மாட்டாங்க போல, அதெல்லாம் கொஞ்சம் சேஃபா வெளியில போயிடுவாங்க. நாம வந்து ரொம்ப லேட் பண்ணோம்னு சொல்ல முடியாது, கிளைமேட் அந்த மாதிரி இல்லையா. ஆமா, கிளைமேட் அந்த மாதிரி 6:30க்கெல்லாம் ரொம்பவே டார்க் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு வழியா சிறுசியா ஸ்ருங்கேரி அதுக்கப்புறம் ஸ்ருங்கேரி ரீச் ஆயிட்டு நம்ம ஃபர்தரா நம்ம என்ன பண்ணோம், சரி டைம் ரொம்ப ஏர்லியா இருந்ததுனால ஆகும்பேவே போயிடலாம்னு நம்ம பிளான் பண்ணி அங்கிருந்து ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் தான் ஆகும்பே போனோம். ஆனால் ரூம் தான் கிடைக்கல நமக்கு. ஆக்சுவலாக டென்ட் போடுறதுக்கு பிளான் பண்ண முடியல சீக்கிரமா. ஸோ அதனால ஸ்டே பண்ணிடலான்னு பார்த்தா எங்கேயுமே ஸ்டேவே போடுறதுன்றதோட அன்னைக்கு கொஞ்சம் டயர்ட்னஸ், எல்லாருமே டயர்டு. இன்னொன்று அந்த லீச் ஏறினதுல இருந்து கொஞ்சம் எல்லாமே அன்செட்டில். நீங்க ஒவ்வொரு இடத்துல வந்து ஹோட்டலுக்காக நிப்பாட்டுறப்ப ஐயோ இந்த ஹோட்டல் கிளிக் ஆகிட்டா ஓகே அப்படின்னு தான் எனக்கு இருந்துச்சு. 3வது ஹோட்டல் பார்க்குறப்பல இந்த ஹோட்டலாவது கிளிக் ஆனா ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா எனக்கு வந்து நான் இத்தனைக்கும் லைனர் எல்லாம் போட்டுருக்கிறேன், உள்ள எனக்கு லீச் இருக்கிறது என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சு ஒரு நிறைய ஏதோ ஒரு மாதிரியோட ஃபீலிங் தான் இருந்துச்சு. நம்ம ஃபர்ஸ்ட் ஹோட்டலுக்கு போகிறோம், ரிமூவ் பண்ணுறோம், அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வைக்கணும் அப்படின்றது மாதிரி. எனக்கு உங்களை ட்ராக் பண்ண முடியல, யூ ஆர் பிஹைண்டுங்க. ஸ்ருங்கேரியிலேருந்து நீங்கள் பின்னாடி வந்தீங்க, நிறையா லைட்ஸில் நான் உங்களை மிஸ் பண்ணிட்டேன். ஓகே, வாக்கிலையும் உங்களை வந்து கனெக்ட் பண்ண முடியல, ஏன்னா ரேஞ்சு ஜாஸ்தியாக போயிடுச்சு, உங்களை கனெக்ட் பண்ணவே முடியல. ஸோ ஒரு ஹோம் ஸ்டேன்னு ஒரு போர்டு ஒரு இடத்துல இருந்தது, பார்த்தோன்னே வண்டி நிறுத்திட்டோம், உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அங்கே லோக்கல் லைட் ஒருத்தர் வந்து கேட்டுட்டு இருந்தோம், அந்த மாதிரி இங்கே இந்த ஹோம் ஸ்டே இருக்கான்னு, ரொம்ப நல்லா இருக்கும் சார் உள்ள போங்கன்னாரு. அதுதான் செம காமெடி. அன்னைக்கு பவர் கட் வேற இல்ல அந்த டைம்ல. இல்ல அதான் என்னன்னா அந்த ஹோம் ஸ்டே வந்து ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி உள்ள இருக்கு, ரொம்ப தனியா இருக்கு. அந்த ஹோம் ஸ்டேல வந்து ஒரு ஃபேமிலி தான் இருக்காங்க. எனக்கு வந்து இந்த செக்யூரிட்டி ரீசன்ஸ் எல்லாம் எப்படி அவங்க பாத்துக்கிறாங்க? இல்ல அவங்க நம்மள பார்த்து பயந்துட்டாங்க. ஆக்சுவலி அது ஹோம் ஸ்டேன்னு வச்சிருக்காங்க, அவங்க ஃபேமிலியோட எல்லாம் லேடிஸ் எல்லாமே இருக்காங்க. அந்த ஒரு டிசர்டட் லொக்கேஷன், வெளியில போர்டும் வச்சிருக்காங்க. நம்ம ஹோம் ஸ்டே தானேன்னு சொல்லிட்டு நம்ம உள்ள போனோம். பட் நம்ம வந்து பார்த்து அவங்க பேனிக் ஆயிட்டாங்க அப்படின்னோடனே அவங்களும் வந்து வேற இடம் பார்த்துக்கோங்கன்னு சொன்னாங்க. ஸோ இது போயிட்டு அவங்க நமக்கு ஆன்சர் பண்றப்பே வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல தான் பேசிட்டு இருந்தாங்க. அவங்க நம்மளை பார்த்து பயந்து பண்றாங்களா இல்ல கொரோனாவோட அந்த சோசியல் டிஸ்டன்சிங் வந்து பக்காவா ஃபாலோ பண்றாங்களா அப்படின்றதே நம்மளால புரிஞ்சுக்க முடியல. 2 விஷயம் இருக்கு. பட் இருந்தாலும் நைட் டைம்ல எனக்கு அவங்கள பார்த்து எனக்கு பாவமா போச்சு. எப்படிதான் அந்த இடத்துல சேஃப்டி பயங்கர இஷ்யூ. மேபி டே டைம் பார்த்தா அப்படியே அப்சைட் டவுனா இருக்குமோ என்னவோ தெரியல. இன்னொன்று அந்த இடத்துல 7 மணிக்கு மேலே ஐ திங்க் எல்லாமே ஷட் டவுன் ஆயிருதுன்னு நினைக்கிறேன். நிறைய அதுக்கப்புறமும் நிறைய லாட்ஜஸ், சின்ன சின்ன ஹோம் ஸ்டே, நிறைய போர்டை பார்த்து ஃபோன் பண்ணி எல்லாமே க்ளோஸ்டு, எங்கேயுமே இல்லை. ஃபுட்டு கூட கிடையாது. இன்ஃபேக்ட் நம்மளுக்கு ஃபுட்டு கூட இல்லை அன்னைக்கு. ஆமாம், ஒரு மாதிரி கடைசியாக போய் இருக்கிறத சாப்பிட்டோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் போய் ரூமை பார்த்துட்டு நான் பே கூட பண்ணல, அதுக்குள்ளே சதீஷ் ரூமில் போய் எல்லாத்தையும் கழட்டிட்டு அட்டை இருக்கான்னு செக் பண்ணிட்டு பார்த்துட்டாரு. அட்டை எடுத்து போட்டு சில ரூம்ல இருந்து வர அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஷூல நான் ஓப்பன் பண்ணி பார்க்கறதா. இன்னும் அதுக்கு முன்னாடி இங்கெல்லாம் பார்த்துட்டேன். அப்போ ஃபர்ஸ்ட் அதை ரெடி பண்ணணும் இல்லை. ஒரு வழியா செகண்ட் டே வந்து நிறைய அட்டை கடைகளோட வந்து முடித்தோம். ஆமாம், அருமையான இயற்கை ரோடு. ஸோ தேர்ட் டேக்கு போவோம்.